Gates of Coimbatore. This is Sandhya and she is Ramya. எனக்கு என்ன பார்க்க போறோம்னா SOMல சில strain energy for various beams வந்து revision பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து cantilever beam with point load. ஓகே இங்க வந்து different types of beam வந்துட்டு strain energy பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இது cantilever beam with point load சொல்லிருக்காங்க. சோ அதோட strain energy எப்படி இருக்கும் அப்படினா W square L cube divided by 6EI அப்படின்னு சொல்லிருக்காங்க. சோ எப்படி ஞாபகம் அப்படினா நமக்கு 3 2s are 6 அப்படி ஞாபகம். மேல வந்து capital W square L cube divided by 6EI அப்படின்னு. Next UDL. அதே தான் இதுவுமே cantilever beam தான். சோ இதெல்லாம் cantilever beamல point load பார்த்தோம். இப்போ UDL uniformly distributed load அது பார்க்க போறோம். இதுல எப்படி இருக்கும் அப்படினா இங்க rate of load இருக்கிறதுனால நமக்கு small w square இங்கேயுமே ஸ்கொயர் தான். ஆனா இங்க l power 5 ன்னு இருக்கும். l power 5 divided by 40 EI அப்படின்னு இருக்கும். சோ வேல்யூ வந்து 40. சோ 4 க்கு முன்னாடி வந்து 5 க்கு முன்னாடி வந்து 4 அப்படின்னு எடுத்துப்போம். சோ மோஸ்ட்லி வந்து UDL எடுக்கும்போது அதோட லெந்த் வந்து நமக்கு 5 பவர் 5 ல தான் கிடைக்கும். சோ 5 ஞாபகம் வச்சிட்டு நாம இங்க 40 அப்படின்னு எழுதுறோம். ஓகே நெக்ஸ்ட் சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் வித் பாயிண்ட் லோட். சோ இங்க எல்லாம் பார்க்க போறது என்ன அப்படினா சிம்பிளி சப்போர்ட்டட் பீம். சோ சிம்பிளி சப்போர்ட்டட் பீம்ல பாயிண்ட் லோட் என்ன வரும் அப்படினா இது வந்து கேபிடல் W ஸ்கொயர். எல்லாத்துக்குமே வந்து லோட் வந்து இங்க ஸ்கொயர் தான். அந்த ஸ்ட்ரெயின் எனர்ஜில வந்து நம்ம வந்து p ஸ்கொயர் n by 2a அப்படி படிக்கிறதால இத ஞாபகம் வச்சு நம்ம ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஃபார் டிஃபரண்ட் பீம் கேட்டாலே வந்து லோட் வந்து இங்க எல்லா இடத்துலயுமே வந்து ஸ்கொயரா தான் வரும் ஞாபகம் வச்சுக்கணும். சோ W ஸ்கொயர் இங்க என்ன ஆகும் அப்படினா மறுபடியும் L cube divided by இங்க 96 EI வேல்யூ மட்டும் சேஞ்ச் ஆகும். சோ 96 EI வரும் for simply supported beam at point load. ஓகே cantilever beam பாத்தீங்கன்னா W square L cube by 6 EI ன்னு சொல்லிருக்காங்க. சோ இங்க வந்து 6 வர 96 ன்னு சொல்லிருக்காங்க. இதுக்கு simply supported beam. next UDL. ஓகே இது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படினா இங்க நம்ம எப்படி எழுதுறோம் பாயிண்ட் லோட்ல cantilever beam point load வந்து 3 2 6 ன்னு எழுதுறோம். இங்க 3 3s are 9 அப்படி எழுதுறோம். சோ அப்ப 9 னா 96 6 அப்படியே போடுறோம். சோ 96 EI. சோ இங்க வந்து simply supported beam with UDL வந்திருக்கு. சோ UDL எப்படி எழுதறோம்னா நமக்கு சிம்பிள் அப்படி எழுதறோம். டபுள் ரேட் ஆஃப் லோட் வந்து W. சோ W ஸ்கொயர் L பவர் 5 டிவைடட் பை இங்க என்ன வரும் அப்படினா 240 EI. சோ இந்த இடத்துலயுமே அதே தான். இங்க வந்து UDL அப்படினு வந்தாலே வந்து நம்ம லெந்த் வந்து பவர் 5 தான் வரும். லோட் ஸ்கொயர்ல வரும். இது நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படினா 240 வந்து அதிகமா வந்து 96 240 அப்படி வருது அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே அவங்க cantilever beam என்ன சொல்லிருக்காங்கன்னா 40A ன்னு சொல்லிருக்காங்க. சிம்பிளி சப்போர்ட்டர் பார்த்தா 40 அது கூட 2 ஆட் பண்ணா நாங்க நினைச்சிட்டோம்னா 240 EI ன்னு சொல்லிருக்காங்க. சோ cantileverனா 40 சிம்பிளி சப்போர்ட்டர்னா 240 ன்னு சொல்லிருக்காங்க for UDL. நெக்ஸ்ட் வந்து சிம்பிளி சப்போர்ட்டட் beam with moment ன்னு சொல்லிருக்காங்க. சோ மொமெண்ட்னும் போது இதோட ஸ்ட்ரெயின் எனர்ஜி எப்படி இருக்கும்னா m ஸ்கொயர் L by 2EI அப்படினு சொல்லிருக்காங்க. ஓகே மொமெண்ட் வந்து both endல மொமெண்ட் எடுக்கும்போது சிம்பிளி சப்போர்ட்டட் beamல m ஸ்கொயர் L by 2EI சொல்லிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபிக்ஸ்ட் beam பார்க்க போறோம். சோ ஃபிக்ஸ்ட் beam வித் பாயிண்ட் லோட். சோ பாயிண்ட் லோட்னும் போது இங்கேயும் வந்து நாம எப்படி எடுப்போம்னா கேபிடல் W ஸ்கொயர் L cube. சோ L cube divided by 384 EI அப்படி எடுப்போம். சோ அதே மாதிரி ஃபிக்ஸ்ட் beam with UDL எடுக்கும்போது UDL நமக்கு என்ன ஆகும் அப்படினா W ஸ்கொயர் L to the power 5 ஆகும் divided by இங்க வந்து 1440 EI ஆகும். ஓகே இப்போ வந்து நம்ம cantilever beam அப்புறம் வந்து பாயிண்ட் லோட் UDL எல்லாத்துலயும் பாயிண்ட் லோட் UDL பார்த்துட்டோம். cantilever beam அப்புறம் fixed beam அப்புறம் வந்து simply supported beam. cantilever beam வந்து ஒண்ணே ஆப்ஷனா அது ரிலேட்டட் நம்ம எழுதலாம். cantilever beam வந்து W எல்லாத்துலயும் W ஸ்கொயர் வரும்னு சொல்லிருக்காங்க. cantilever பாயிண்ட்னா கியூப் வரும். UDL னா L க்கு வந்து 5 வரும்னு சொல்லிருக்காங்க. சோ மேல நியூமரேட்டர்ல ஈஸியா எழுதலாம். பாயிண்ட் 1 6EI ன்னு சொல்லிருக்காங்க. அதே simply supportedல 96 ன்னு வரும். இங்க வந்து 384 ன்னு வரும். அதே வந்து UDL பார்த்தோம்னா இங்க 40 இங்க 240 இங்க வந்து 1414 ஆச்சுக்கலாம். 240 இங்க வந்து 1414 வரும் அப்படி சொல்லிருக்காங்க. அதுக்கு அடுத்து மொமெண்டம் அட் n சைடுல சொல்லிருக்காங்க m ஸ்கொயர் L by 2EI ன்னு சொல்லிருக்காங்க. சோ எல்லா இடத்துலயுமே வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் லோட் தான் வருது. சோ cantilever beam பாயிண்ட் லோட், SSB பாயிண்ட் லோட், fixed beam பாயிண்ட் லோட். சோ ஃபர்ஸ்ட் டிஜிட், செகண்ட் டிஜிட், 3 டிஜிட் அப்படியே இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது. அதை வச்சு நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சு எழுதலாம். ஓகே இந்த வீடியோல என்ன பார்த்தோம்னா ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஃபார் டிஃபரண்ட் பீம்ஸ் என்னென்ன அப்படிங்கறது பார்த்தோம். தேங்க்யூ.